வணக்கம். தியாகத்தின் வரம்புகள் உரமாய் நிற்கும். சர்வதேசத்தின் தெருக்களில் நெஞ்சம் கனத்து நின்றோம். உயிர் வெட்டும் குளிரில் உயிர்கள் மீட்க நின்றோம். கலகம் அடக்கும் காவல்துறையை தவிர யாரும் வரவில்லை. ஆனாலும் சோராது எம் சோகம் சொல்லி அழுதோம். பாராளுமன்றத்தின் முற்றத்தில் மூச்சடக்கி கிடந்தோம். வெளிநாட்டு அமைச்சகத்தின் வேலியுக்குள் நீதி கேட்டு வந்தோம். கலகம் அடக்கும் காவல்துறையை தவிர யாரும் வரவில்லை. கடைசியாக உடலை நெருப்பில் உருக்கி விடுவு கேட்டோம். அதுவும் முடியவில்லை. மனிதநேயம் மௌனமாய் உறங்கியது. சுய அரசியலுக்குள் சுருங்கிப் போய் முடங்கியது. எம்மால் உயிரை மட்டுமே கொடுக்க முடிந்தது. ஆனால் உண்மை செத்து போய்க் கிடந்தது. சமாதான புறாவோ சன்னதம் மாடியது. வீழ்ந்தும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்றது. தூதுவனோ தன் அறிவேலை முடிந்ததும் எம்மீது கரி பூசி மகிழ்ந்தான். அடப்பாவிகளே, உங்கள் பசி தீர்க்க முள்ளிவாய்க்கால் முழுவதும் கசாப்பு கடையாய் போனதே. ஒன்றா இரண்டா பல்லாயிரம் உயிர்கள் பலியாய் போனதே. மருந்துகளும் மாத்திரைகளும் தடை கொண்டு போனதால் கனரக ஆயுதங்களின் கோர பசிக்கு இரையாய்ப்போன சிறுவர்கள் மூச்சிழுத்து முணங்கிய போது கையறு நிலையில் காவு கொடுத்தோமே. ஓடியோடி ஒன்றொன்றாய் வீழ்ந்து ஒட்டுமொத்தமாய் எரிந்து போனோமே. போர் மீறல்களை பாதுகாப்பவன் போதுமென்று ஓடி தப்பிய போதும் யாருமின்றி அநாத பிணங்களாய் அழுகி கிடந்தோமே. மானத்தை போற்றி நின்ற புனித பெண்களை புத்தனின் போகிலிகள் அறுத்து அசிங்கப்படுத்தினரே. இன்னும் இரத்தம் கொதிக்கிறது. இதயச் சுவர்கள் இடிந்து நொறுங்குகிறது. எந்த இனத்துக்கும் இந்த நிலை வரக்கூடாதென மனம் ஏங்கி தவிக்கிறது. இத்தனை ஆண்டுகள் புரண்டோடியும் இன்னும் எமக்கு நியாயம் கிடைக்கவில்லை. நீதியை தேடியே கால்கள் போகிறது. விதியை நம்பவில்லை, விடியலை மட்டும் நம்புகிறோம். பொன்வானம் எம்மண் காக்கும், புது வெளிச்சம் எம் மச்சம் திறக்கும். தியாகத்தின் வரம்புகள் உரமாய் நிற்கும். நன்றி, வணக்கம்.